ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் தயா கனகா லைஃப் ஸ்டைல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஊட்டியில் எப்படி என்ஜாய் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் கோத்தகிரியில் ஸ்டே பண்ணது எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம ட்ரெயினில் போகிறது எல்லாமே நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இப்போ நாங்கள் வந்து கோத்தகிரிலேருந்து குன்னூருக்கு போயிட்டுருக்கோம். ஒரு அரை மணி நேரம் இருந்துச்சு எங்களோட ஜேர்னி. இப்போ அங்கே போனதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். நேராக நீலகிரி மவுண்டன் ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு தான் நாங்கள் ரீச் ஆகிட்டு அங்கே போய் டிக்கெட் எடுக்க போயிருந்தோம். ஜென்ரல் டிக்கெட்டு தான் எடுத்திருந்தோம். ஜென்ரல் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 80 ரூபா. ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வந்து 290 சொல்லியிருந்தாங்க. நமக்கு நார்மலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் டிக்கெட் எடுத்தோம். நமக்கு வந்து 12:30 ட்ரெயின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாம் ஏறி உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம். பாருங்கள், ட்ரெயின் வந்துருச்சு. இந்த ட்ரெயின் பார்த்தோன்னே நமக்கு வந்து உயிரே படத்தில் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மூவியை தான் எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப வருஷம் ஆகிடுச்சி. நான் எல்லாம் இது வரைக்கும் ட்ரெயின் ஏறினதே இல்லை, இந்த ஊட்டி ட்ரெயினு. இதுதான் ஃபஸ்ட் டைம். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் வந்து அந்த டிக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்து செட்டில் ஆகிட்டோம். செட்டில் ஆனதுக்கப்புறம் என் பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தா. சூப்பராக இருந்துச்சு அவளுக்கு. அவளோட என்ஜாய்மெண்ட்டு தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே, என்ன டைம் இருக்குது, நம்ம ட்ரெயின் எடுக்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த டயத்தில் நான் வந்து வீடியோ எடுக்கலாம், ஷார்ட்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் எடுத்துகிட்டே இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரெயின் ட்ராவலிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா சீசன் டைமில் வராதீங்க. இந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த நவம்பர் டிசம்பர் வந்து ஏதோ ஒரு சாட்டர்டே சண்டே பிளான் பண்ணிட்டு கூட வாங்க. இப்போ வந்து என்னென்னா நமக்கு வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. தூறல் தான் விழுகுது, பெரிய மழை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பனி அதிகமாக இருந்துச்சு. பட் சூப்பராக இருந்துச்சு கிளைமேட் மட்டும். நிறைய வீடியோஸ் எடுத்து ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருந்தேன். ஓகே, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு 10 மினிட்ஸ் ஆனவுடனே அவளுக்கு போர் அடிச்சிருச்சு. ஃபோன் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. சரி, நம்ம ட்ரெயினை விட்டு போகலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை வேண்டாம், நான் உள்ளே தான் இருப்பேன்னு சொல்லிவிட்டு என்கிட்ட ஃபோர்ஸ் கொடுத்துட்ருந்தா. ட்ரெயின் சிக்னல் கொடுத்துட்டாங்க. இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மெயினாக இப்போ ஆளுங்க டூரிஸ்ட்காரவங்க வரமாட்டாங்கன்னு நினச்சேன். பட் இப்போயும் நிறைய கூட்டம் வந்து ஏறிட்டு தான் இருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்து தான் ட்ரெயின் கிளம்பிச்சு. பட் ஆல்டர்னேட்டிவாக ட்ரெயின் வந்து நிறைய இருக்குது. 1 ஹவருக்கு 1 வந்துகிட்டே தான் இருக்குது போல். நமக்கு வந்து இப்போ 12:30க்கு ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுதா, நம்ம வந்து ஊட்டிக்கு போய் சேர்றதுக்கு 1 ஹவர் ஆயிரும். இப்போ அதே மாதிரி இன்னொரு ட்ரெயின் உடனே ஸ்டார்ட் ஆகிடுது அங்கேருந்து. அப்படி மாற்றி ட்ரெயினை விட்டுட்டே தான் இருக்காங்க. இதுக்கு டைமிங் வந்து நான் கேட்க மறந்துட்டேன். பட் ஆல்டர்னேட்டிவாக இருந்துகிட்டே தான் இருக்குது ட்ரெயினுங்கெல்லாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ கவர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கும்போது வீடியோஸ் எல்லாமே. என்னோடய ஃபோன் வந்து புது ஃபோனாக நிறைய வீடியோஸ் எடுக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் எடுத்துகிட்டே இருந்தேன். மெயினாக நான் ஆந்திராவில் இருக்கும்போது விசாகப்பட்டினத்துலேருந்து நாங்கள் அருக்கு பூரா கேவ்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸுக்கு போவோம். இதே மாதிரி தான் ட்ரெயினில். அப்போ வந்து வாசல்லையே தான் நாங்கள் உட்காந்துட்டு போவோம். ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு போனாங்க, காலேஜ்லேருந்தையும் கூப்பிட்டு போனாங்க. எங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அந்த அப்போல்லாம் வந்து கேவ்ஸ்குள்ளேயே போகும் ட்ரெயின். சூப்பராக இருக்கும் அந்த என்ஜாய்மெண்ட்டெல்லாம். வேறு லெவல் அந்த என்ஜாய்மெண்ட். திரும்பி அந்த என்ஜாய்மெண்ட் வரவே வராது. இப்போ பார்த்தா பசங்களோட என்ஜாய் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ வந்து யூத்தாக இருந்தோம், இப்போ வந்து பசங்களோட. இப்போ பாப்பா பாருங்கள், அவள் பாட்டுக்கு செல்ஃபி எடுத்துகிட்டு அவள் பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தா. எங்களை கவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தா. 1 ஹவர் டைம் பாஸ் பண்ணணும். அவளுக்கே கொஞ்சம் நேரம் போர் அடிச்சிருச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த ஃபோனில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எப்படி எடுக்கிறது அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவும் பேக் கேமரா இருக்குதுன்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்துட்ருந்தாரு. அதே மாதிரி அவரும் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்களா. அது கொஞ்சம் நேரம் அது எனக்கு டைம் பாஸ் ஆகிடுச்சு. சுற்றி பார்த்துட்டே அப்படியே இதையும் பார்த்துட்டே வந்தேன். ட்ரெயினோட சத்தம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுலேயும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு ட்ரெயினெல்லாம் ஏறி. எப்போ பார்த்தாலும் கார்லேயே போகிறது, கார்லேயே வர்றதா இருந்தோம் நாங்கள்.
ஓகே. எப்படியோ 1 ஹவர் நமக்கு வந்து டைம் பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து வந்து ட்ரெயின் விட்டு இறங்கிட்டோம். இறங்கி பார்த்தா நெறைய கூட்டம் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரெயின் பக்கத்தில போய் நின்னு கொஞ்சம் இன்ஜின் கிட்டேயும், அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டு எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் கொஞ்சம் பார்த்தோம். அதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்தோம். பட் ஃபர்ஸ்ட் கிளாஸில அவ்வளோ பெருசா ஒண்ணும் இல்ல அங்க. ஜஸ்ட் ஒரு சோஃபா மாரி போட்டிருக்காங்க. அந்த குஷன் சீட் அவ்வளோதான். வேற ஒண்ணும் இல்ல. நார்மலா ₹80 டிக்கெட்டே இஸ் இனஃப் ஃபார் அஸ். இப்போ நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு சரி இப்போ கிளம்பலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு போகணும். அடுத்து டைம் ஆகிடுச்சு, பசங்களுக்கு எல்லோரும் சாப்பிடணும் அப்படின்ட்டு எல்லாருமே போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவங்க ஃப்ரெண்டு எல்லாருமே, பையன் எல்லாருமே இருந்தாங்க இந்த ஃபோட்டோவில் கிளிக் எடுத்துகிட்டு. அடுத்து வந்து பக்கத்துலேயே ஒரு பொம்மை வாங்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிருந்தாங்க எல்லாருமே. நான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி வர்றதுக்குள்ளே எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி என்ன தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போனேன். பார்த்தா நிறைய பர்ச்சேஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் அதை வேண்டாம் இதை வேண்டான்ட்டு நிறைய எடுத்து வேண்டான்னு சொல்லிட்டேன். ஓகே. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே நான் என்னென்ன திங்ஸ் வச்சுருக்காங்கன்னு கவர் பண்ணுறேன். ஆக்சுவலி என்னோடய ஃபேன்சி ஸ்டோர் கூட நான் பார்பி எல்லாமே வச்சுருக்கேன். லூடோ கேம்ஸ் எல்லாமே. அந்த ரேட்டுக்கும் இந்த ரேட்டுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ். இங்கே டூரிஸ்ட்காரவங்க வர்றதுனால 2 பங்கா போட்டு வச்சுருக்காங்க. பட் கடை பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. என் பாப்பாவுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். விளையாடிட்டே உட்காந்துட்டு இருந்தா. எல்லா திங்ஸுமே பார்த்து அவள் 2 பொம்மை எடுத்திருந்தா. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா குட்டி குட்டி காரு, பொம்மைங்க, கீ கொடுத்தா போகும் பார்த்திங்களா, அந்த மாதிரிங்கெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. என் பையன் பார்த்துட்டே இருக்கா என்ன எடுக்கலாம் அப்படின்னு. இங்கே பார்த்திங்கன்னா நீடில் பென்சில் நிறையா இருக்குது. நீடில் பென்சில்ஸ் எல்லாம் வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. நான் என்னோடய கடையில் இருக்கிறது எல்லாத்தையும் இங்கே இருக்கா அப்படின்னு செக் பண்ணிகிட்டே இருந்தேன். இங்கே பார்த்திங்களா எவ்வளோ இது பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கன்னு என் பாப்பாவும் அவங்களும் சேர்ந்து சரின்ட்டு பில் போட்டுட்ருந்தாங்க. ஒரு ரிமோட் கார், டாக்டர் செட், அந்த பார்பி பொம்மை, அந்த மாதிரி நிறைய போட்டு பேக் பண்ணியாச்சு. இப்போ கிளம்ப போகிறோம். கூகுள் பே பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்புறது தான். இப்போ பார்த்திங்கன்னா கூகுள் பே பண்ணுறதுக்காக இதெல்லாமே கொடுத்துட்ருந்தாங்க. அடுத்து நாங்கள் எங்கே போனோம்னா பொட்டானிக்கல் கார்டனுக்கு போயிருந்தோம். போய் ஒரு 2 ஸ்னாப்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம். அந்த டைமில் மழை பெய்யாமல் இருந்துச்சு. அதனால் உள்ளே போய் நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா போய் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே ரிட்டன் ஆகிட்டோம். வர வழியில் வந்து அந்த மக்காசோளம் சூப்பராக சூடாக கொடுத்துட்ருந்தாங்க. அது வாங்கி ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் பாப்பா பாருங்கள் ஸ்வெட்டர் கூட போடாமல் எப்படி சூப்பராக ஃபோர்ஸ் கொடுத்துட்ருக்கான்னு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா ரொம்ப இருட்டிருச்சுன்னா கஷ்டம் கிளம்பி போகிறது. அதனால் கிளம்பலான்ட்டு எங்கள் வீட்டுக்கார் விரட்டி எங்களை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் போகிறப்ப நான் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு காய்ங்கெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு அங்கே ப்ரொக்கோலி, பீட்ரூட், கேரட், பசங்க பார்த்தோன்னே கேரட் கேட்டாங்க. அதனால மெயினாக அது நிறைய வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் முட்டைகோஸ், அந்த வெள்ளரி பிஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுவும் நிறைய வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு காரில் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நாங்கள் நிப்பாட்டிட்டு ஸ்பைசி திங்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். அதை நான் வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து நான் காட்டுறேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இது வந்து கல்பாசி 50 கிராம் 60 ரூபா தான். அங்கே வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். இது பட்டை வந்து 100 கிராம் 60 ரூபா. இந்த மாதிரி நிறைய திங்ஸு என்கிட்ட இல்லாதது எல்லாமே வாங்கினேன். கரம் மசாலா வீட்டிலையே நான் செஞ்சு பொடி, அதனால் நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்து வந்து மராட்டி மொக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ட்ரை ஃப்ரூட்லேயே வந்து நல்லா காஞ்சவனு கொடுப்பாங்க. இது பிரியாணி தாளிக்கும் போது நான் இது போடுவேன். அடுத்து வந்து ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க, அதையும் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பட்டையிலே வேறு ரகம். இது கொஞ்சம் பட்டையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் பெட்டல்ஸ் வாங்கியிருந்தேன். இது பிரியாணி தாளிக்கும் போது நான் எப்பவும் போடுவேன். அதுக்காக இது கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் மிளகும் வாங்கியிருந்தேன். மிளகு வந்து நான் எப்போவுமே தேனியில் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த வாட்டி இங்கே ஊட்டியில் வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவாங்க, இதையும் நான் வாங்கியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா தைலம் வந்து கால் வலி, கை வலிக்கு எல்லாமே வந்து இது தடவிக்கலாம். தலைவலிச்சிச்சின்னா கூட கொஞ்சோண்டு தண்ணியில் போட்டு ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே நான் வந்து ஊட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். ஓகே. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே அடுக்கி வச்சுட்டே இருந்தால் என் பொண்ணு, அவன் தான் ஃபோட்டோ எடுப்பேன், வீடியோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். சரி பண்ணு பாப்பா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தா. அதனால் ஊர்லேருந்து வந்தவொடனே எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருந்தேன்.
பாருங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னும் காய்கறியெல்லாம் எடுத்து வைக்கல, அதெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஊட்டி வரிக்கி வாங்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு கடைக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களே வந்து வரிக்கையெல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணி விற்றுட்ருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த கடையெல்லாம் பார்க்கும்போது. பட் வீடியோ எடுக்க முடியல. அடுத்து வந்து இதெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். பாருங்கள் என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு அப்போ நான் பார்க்கல, இப்போ நான் எடுத்து பார்த்துட்ருக்கேன். பீட்ரூட்டே பாருங்கள் இவ்வளோ பீட்ரூட் இருக்குது. டெய்லி ஜூஸ் போட்டு குடிக்க வேண்டியது தான். அடுத்து வந்து கேரட் பாருங்கள், கேரட் ஒரு 2 கொத்து அப்படியே வாங்கியிருக்காங்க போல். சூப்பராக இருக்குது பார்க்கவே கேரட்டு. நல்லா இருக்குது பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக. சூப்பர். இது வந்து சேலட் பண்ணால் சூப்பராக இருக்கும். எல்லா காயுமே போட்டு வெஜிடபிள் சேலட் பண்ணி அப்படியே கொடுத்தா சாப்பிட்ணும் எல்லாருமே. பட் நம்ம வீட்டில் சேலட் சாப்பிட்ணுமே, அதே ஒரு பெரிய விஷயந்தான். அதுக்கப்புறம் வெள்ளரி பிஞ்சில் ஒரு எல்லோ கலரில் ஒன்று, க்ரீன் கலரில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து கேபேஜ்லேயே இது ஒரு ரகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் இதுவும் கேபேஜ் தான், வயலட் கலர் கேபேஜ். இது கட் பண்ணால் உள்ளே கூட அந்த லேயர்ஸ் எல்லாமே வந்து வயலட் கலரில் இருக்கும். இதுதான் நம்ம நார்மல் கேபேஜ் தெரியுமே நமக்கே, அதுதான். இந்த அளவுக்கு நம்ம எல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். இப்போ வந்து காய வச்சுருக்கேன், எல்லாமே காயட்டும். அடுத்து நாளைக்கு இந்த பீட்ரூட்டு மசாலா, அடுத்து பிரியாணி, காய்கறி பிரியாணி, சேலட் இப்படியே போட்டு தீக்கணும் எல்லாமே. மெயினாக ஜூஸ் போட்டு கொடுத்தா தான் வேகமாக இது தீரும், இல்லைன்னா தீரவே தீராது, வீட்டில் அப்படியே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி நான் பார்க்கவே இல்லை, இவங்க தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க போல் எங்கள் அத்தை. இப்போ பார்த்திங்கன்னா குட்டி முள்ளங்கி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுற மாதிரி இது போட்டு ஃப்ரை பண்ணால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரெசிபி கவர் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தாங்க, அதை தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் உங்களுக்காக. ஓகே, இப்போ பாப்பா பாருங்கள் என்ன பண்ணுறான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் தென் பாய்.